ஹாய் எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம ஸ்பைசியான சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு 10 நிமிஷம் போதும். இது ஈஸியான டிஷ், ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் இங்கே நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும், நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம் போட்டு சோம்பு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்து ரெண்டும் கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணங்க விட்டுக்கோங்க. அடுப்பை இப்போ நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் கருகிடும். மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நாலும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கனும் மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி இதுக்கு போதும். இப்போ சிக்கனோட தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்ச நேரம் வணங்கட்டும். இப்போது 1/4 கப் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ஏன்னா இப்போ நம்ம சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணி நிறைய தேவையில்லை, 1/4 கப் போதும். போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா தண்ணிலாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது மேலே தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியில் வந்துருச்சு. அந்த அளவு நல்லா வணங்கணும். இப்போ இது இறக்குறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா வணங்கிருச்சு, பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியான ஸ்பைசியான சிக்கன் வறுவல் ரெடி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.